फ्रेंड्स वेलकम बैक टू माय चैनल इनकी पाती आड़ मुदल ना अमावस्योड वर्दा पितृक वह पड़ेल पड़े परमा कुलदेव सामी कूड़े पाकल इनकी वह पाती कम संडे संडे ईवनिंग पाती वीडा तुड़ी क्लीन पड़िटे पूजा सामान ना ना की अंक वह क्लीन पड़िपे इनकी पाती तिंग कम का पाती सा वाज पूवल एम फर्स्ट एपूमें काू अमराणी यद ना क्लीन पड़नमो अड़ो पू नाकू रे मूण सा वेकूड़ा प्लास्टिक पूकूड़ा फर्स्ट पूवल क्लीन पड़े पूजा सामान क्लीन पड़े समक आरमचिड़े वो समक आरमचे ऐसा वीटकार आफीस होना अब साम की पड़े वो कैरी कटी कुछ अब टाइम पाती ऐसी वालापू वड़ाची कत्रिका से कलपूर कत्रिका पुरियल सदम वटे पाती अमावास समय इप्ली वाला कड़चा वाला पुरियल पड़नों आना इं वाला ना वो वाला पू वो पड़िटक एंगेट पूजा समय कल बुटेल वैसेटें ना कुछ एड़े कमाक्षी विचीन प्लेट वो विदा विपमें तरल वेकूड़ा विलकन कमी सो पाती ना इतमी और कुटी प्लेट वो साम अंदर इंडम परिये प्लेट वे मटे आना इत वो कुछ सदम वे सापिटो वड़ वह वचर सदम वंदका सांर कत्रिका वो सो सब पे कमेंटी कत्रिका वेकूड़ा इं कोदा वे मुझे पाती वो सामिक वैचिड़े आक्चुअल ये वीटकार सामी कूड़ा विटिटेट पाती पायसम ना से वीटे यार सापा कीटकूड़ा सामिया वो कमिटे नमस्कार पड़ी अवलोदा इतने वीटल सामिया इप्डी ना वैचिड़े ग्लास पाती ती पिछड़ वचर सो वो ना वे वरल सोल इप्ड वैचिड़े और वह सामी कूड़ा सो पाती सामिया कमटाची वो अब वह कुछ सदम सांर इतमी कुछ पेसेजी वड़य कुछ किली वचिकल अमावास अंकी पाती फेस्टिवल मोदी वो नम्बर पितृकल्दा कंपनों अदक्रम नाम वो वीटल वेलमो इले लक्ष्मी अंबाल कड़ो इले व्रतम से अंकी उन्ान फेस्टिवल वो नाम कड़ो वो पे वो ना वे का इलेंगे निजमे ना एरुकता वेपो का ना वे वैचिड़े अवलोदा वे सापा वो नाम सापा फर्स्ट वो नम्ब पितृकल्दा वो इनकी वह अमावास मुख्य ना सो सापा वे वे सापे मुड़चाची ये कुलदेव पाती इनकी मोलान अब इनकी वो आड़ मुदल अंकी वो अमावासो सर्दा नम्ब कुलदेवत वह रोम ना वो इनकी परमा पिछड़ी वोपर मिल रेडी पड़पे एपी पड़े पांग इतमी और दौ वो ट्रे पड़ी पांग अलकाम सूपर वो पाती ये ना रेडे विपे वह वेलम पटे वेलम पाती ना पड़सा इतना मारे मारे ना इच्छे वो ना मिक्स पड़ेल पाती ना वो मिक्स वेलम अरसिमा पाती पचपाल पारें ना पचपाल पचपाल वो कुछ कुछ आड पड़े नाम वो मिक्स पाको एंक पाती पाल वो कुछ कुछ ऊती नम्ब कुल पिटा एपड़ी वो निकारे निकनों कुछ वो रोम कटिया मारे वह पेसेजिको अब वो इतर अरे मेर ऊरा वेपो ऊर वो इन वो नंब मेरी अंत शेप वो इतक वो एंटमे और अगले देव पाती मूड़ वे अरे मेर इतनी और हाफ एन हवर आर मेर कल्ची पाता इप्ली नम्बर तुट पाक अब
அல்வா மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு பண்ணிவிட்டு அகுலில் வைக்கிறதோ இல்லை கிண்ணத்தில் வைக்கிறதோ தேவையே இல்லைங்க, அப்படியே நிற்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ நான் ரெண்டு உருண்டையாக எடுத்துக்கிட்டேன். உங்களுக்காக நான் வந்து பிளேட்டில் வச்சு செய்கிறேன், எனக்கு அவ்வளோவா வரல, நான் கையில் தான் செய்வேன். உலங்கையில் வந்து ஒரு உருண்டை வச்சு இந்த மாதிரி விரல் வச்சு உள்ளே அழுத்தி அழுத்தி பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஸோ கிராக்கே இல்லாமல் சூப்பராக வருங்க. இப்போ இதுக்கு வந்து நாம வைக்க போகிறேன், எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நாமம் வந்து நடுவில் வந்து சிகப்பு அந்த குங்குமம் வந்து வச்சுக்குவேன். இந்த சந்தனம் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஜவ்வாதி பன்னீர் போட்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ஸ்மெல்லாக இருக்குங்க. ஸோ இவ்வளோ தான் நடுவில் வந்து சிகப்பு நாமம், சுற்றிடும் சந்தனம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நாமம் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி எத்தனை உங்களுக்கு விளக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றுவீங்க, இந்த அளவுக்கு ஊற்றின போதும். ஏன்னா நம்ம வந்து திரி போடணும் இல்லையா, ஸோ அதுக்காக நடுவில் வந்து அந்த திரி வந்து நடுவில் பிடிச்சி நம்ம இப்போ பண்ணி இப்படியே பண்ணோன்னா அந்த விட்டு மட்டும் தனியாக நமக்கு அப்படி நிற்கும். இப்போ இதை வந்து விளக்குக்குள்ளே போட்டுடலாம். இதுக்குள்ளே வச்சு நீங்கள் அதே போல் ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோ அது நல்லா இழுத்துக்கும், சூப்பராக நிற்கிது பாருங்கள். ஆடி மாதன்றதுனால அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து பொங்கல் செஞ்சு கும்பிட்றதோ ஏதோ உங்களுக்கு எது விருப்பப்படுதோ அதை வந்து நீங்கள் பண்ணலாம், ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி மாவிளக்கு பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்ட்டு நான் இதை தான் பண்ணுறேன். இந்த விளக்கை வந்து சாமி கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சு பார்த்தீங்கன்னா பத்தி பெட்டி கிடையாதுங்க, அதனால் லைட்டரில் தான் எழுத்து ஏற்றுவேன். கோவிந்தா இது அப்படியே பூஜை அறைக்கும் காட்டிக்கலாம். இந்த மாவு விளக்கு வந்து பெருமாள் கிட்ட ஏத்தின ஒன்று இந்த பூஜை அறைக்கே ஒரு வந்து அழகு வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ பார்க்குற உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ அளவுக்கு வந்து மாவு விளக்கு போட்டோன்னா நம்ம மனசுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்கும், கடவுளுக்கும் ரொம்ப பிடிச்சது பெருமானுக்கு. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புரட்டாசி மாதம் வந்தால் கூட ஒரு சனிக்கிழமையும் இந்த மாவு விளக்கு போட்டிங்கன்னா வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. நான் வந்து மாவு விளக்கு வந்து இப்படி தாங்க ஏற்றுவேன், நீங்கள் 7-5 கூட ஏற்றுக்கலாம், நான் 2 தான் இன்றைக்கி ஏற்றுறேன். இப்போ இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா பாலும் வெல்லம் போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி மாவு விளக்கு வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ நீங்கள் கோயிலில் எடுத்துன்னு போகணுன்னா கூட அம்மனுக்கு விளக்கு போகணுன்னா கூட அப்படியே நிற்குங்க, நல்லா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆடி மாதத்தில் எந்த நாள் வேணாலும் நம்மளோட குலதெய்வத்துக்கு வந்து நம்ம கும்பிட்டுக்கலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக கும்பிட்டுக்கலாம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டுட்டு இது அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமைங்க நம்ம விளக்கு ஏற்றுனோம் இல்லையா, ஸோ அது வந்து எடுத்துகிட்டு உள்ளே நீட்டாக வந்துடுச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு அந்த விளக்கு ஏற்றின அந்த ஹீட்லேயே. இந்த விளக்கு வந்து தூக்கு போடாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பிரசாதமாக சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். தேங்க்யூ. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.